தூதுவளை இலையை எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்குறோம். அந்த இலை ஃபுல்லாக இந்த மாதிரி முள்ளாக இருக்கும். கையில் பட்டுது அப்படின்னா பயங்கரமாக காயம் ஆகும். ஸோ அதனால் இந்த மாதிரி சிசர் வச்சு அந்த செடியும் பிடிக்காமல் இலையை நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஸோ இந்த தூதுவளை இலையை வச்சு நம்ம ரசம் வைக்கலாம், அரைச்சி அண்டு சட்னி செய்யலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா சளி பிடிச்சிருக்கிறவங்க குழந்தைங்களுக்கு சரி பெரியவங்களுக்கு சரி சளி பிடிச்சதுன்னா குயிக்காக ஹீல் ஆகும். ஸோ அதுக்காக யூஸ் பண்ணுறது தான். ஸோ இந்த தான் கட்டிங் ப்ராசஸ். இப்படி தான் நம்ம பண்ண போகிறோம் இன்றைக்கி.